எல்லாருக்கும் வணக்கம். இது ஜூன் 10. நம்ம மறக்க முடியாத நாள். ஒரு வருஷம் முன்னாடி நம்ம எல்லாரோட சிரிப்பு ஒரு நிமிஷம் நின்று போச்சு. த கிரேட் காமெடியன், த கிரேட் காமெடி ரைட்டர், வண்டர்ஃபுல் டயலாக் ரைட்டர், ஸ்கிரீன் பிளே ரைட்டர் கிரேசி மோகன் இறந்து போனது. ஸோ இது அவரோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி. நாங்களும் ரொம்ப சீரியஸாக அவருக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்கலாம் தான் நினைச்சோம். பட் அவரே அதை ஒத்துக்க மாட்டார், சீரியஸான ட்ரிபியூட் கொடுத்தா. ஸோ வி ட்ரை டு பி ஆஸ் லைட்டர் ஆஸ் பாசிபிள் இந்த ஷோ. பிகாஸ் ஐ எம் ஜாயின் பை மிஸ்டர் விஜயகுமார், மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பர்ட், ஃபேக்கல்ட்டி எல்லாமா இருந்தாலும் அ டை ஹார்ட் கிரேசி மோகன் ஃபேன் ஹூஸ் வெரி அவர் அன்வைன் பண்றதே வந்து கிரேசி மோகனை வச்சுதான், அவரோட ரைட்டிங்ஸை வச்சுதான், அவரோட குட் ஓல்ட் டிராமா டேஸ்ல இருந்து. சார், கிரேசி மோகனோட டெத் ஆனிவர்சரி, ஃபர்ஸ்ட் டெத் ஆனிவர்சரி. நீங்க வந்து இத வந்து உங்களுக்கு கிரேசி மோகன் அப்படின்னா உங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், கிரேசி மோகன்னா என்ன, நீங்க பார்த்த உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் ஆன ஃபர்ஸ்ட் கிரேசி மோகன் என்ன மாதிரி? என்ன மாதிரி, அதாவது தேர் ஆர் நாட் thousands பட் மில்லியன்ஸ் ஆல் ஓவர் த வேர்ல்டு. பட் எங்களுக்கு வந்து நாங்க ஸ்கூல் டேஸ்ல இருந்தே பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நான் இம்ப்ரெஸ் ஆனது வந்து ஐயோ அம்மா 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 அந்த ஒரு டிராமால காத்தாடி ராமமூர்த்தி. ஆமா, எனக்கு ஆக்சுவலா காத்தாடி ராமமூர்த்தி, ஐ வாஸ் திங்கிங் கிரேசி மோகன் வாஸ் காத்தாடி ராமமூர்த்தி. எங்களுக்கு தெரியாது, அந்த காலத்துல வந்து இன்டர்நெட் எல்லாம் கிடையாது. ஸோ ரொம்ப நாளைக்கு வந்து ஐ வாஸ் ஹேவிங் எ கன்ஃபியூஷன் ஹூ இஸ் கிரேசி மோகன். ஸோ ஐ டுக் காத்தாடி ராமன் சார் அஸ் கிரேசி மோகன். ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த டிராமா வந்து பார்க்கும்போது பிளாக் அண்ட் ஒயிட். அப்போ தூர்தர்ஷன் வந்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட்ல வரும். எங்களுக்கு வந்து 6th ஸ்டாண்டர்ட் 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து நாங்கள் பசங்க வந்து அப்போலேருந்து அந்த டயலாக்ஸு இந்தியன் எக்கானமி அப்படின்னு ஒரு இந்தியன் எக்கானமி அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுலர் லைஃபுக்கு பழையபடி பேச்சுலர் லைஃப் ஒன்று எங்களுக்கு எல்லாம் சின்ன பசங்க, எங்களுக்கு பேச்சுலர் லைஃப்னா என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பேசிட்டு. ஸோ இட் வாஸ் ஒரு சீரியஸ்னஸ் இருந்தது அந்த டைம்ல. ஆக்சுவலி ஐ திங்க் இன் 70s தேர் வேர் லாட் ஆஃப் ட்ராமா மூவிஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சீரியஸா வரும். இப்போ கே பாலச்சந்தர் ஸ்டோரினாலே ஒரு சீரியஸ், அவள் ஒரு தொடர்கதை அப்படின்ற ஒரு ஆமா ஒரு சீரியஸ் ட்ரெண்ட் இருந்த இடத்துல வந்து நாங்க அப்பெல்லாம் என்ன பண்ணுவோம், சார்லி சாப்ளின் பார்ப்போம், லாரல் ஹார்டி, அப்புறம் ஹியர் இஸ் லூசின்னு ஒரு ஷோ வரும். ஸோ எங்களுக்கு அப்போ அந்த வெஸ்டர்ன் காமெடியை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு தமிழ் ட்ராமா அப்படின்னு வரும்போது ஒரு காமெடி வித் டயலாக். இன்ஃபேக்ட் எங்களுக்கு ஸ்கூல் பசங்க எங்களுக்கு நக்கல் அடிக்கிறதே வந்து இவர் கொடுக்குற டைலாக்கை வச்சுதான் நாங்க ஒரு நக்கலாவும் பேசிட்டு அந்த யூனோ இப்போ என்ன சொல்லுவோம், ஒரு காமெடி டைலாக்கை வந்து பண்ணிட்டு போயிருந்தோம். இப்போ கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம் ஞாபகம் இருக்கா சார் உங்களுக்கு? அதை மறக்க முடியாத ஒரு டிராமா அது. ப்ராப்ளி இட் வாஸ் தி ஃபர்ஸ்ட் திங் வேர் ஐ saw even S.V. சேகர் அவர் சார். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாலவாக்கம், அந்த டைம்ல வந்து பாலவாக்கமா அது எங்க இருக்கு பாலவாக்கம் அப்படின்வாங்க. ஸோ கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து ரியல் எஸ்டேட் பிரைஸ் வந்து பாலவாக்கத்துல வந்து கிரேசியா ஏறிடுச்சு இப்போ. So it's a crazy maybe he's a foresight in predicting all those. He's a foresight definitely. And coming back, உங்களுக்கு வந்து கிரேசி மோகன் அப்படினாலே நமக்கு வந்து மாது சீனுன்றதை மறக்கவே முடியாது. சோ அந்த மாது சீனு அந்த ஒரு அது எதனால எப்படி நீங்க அதனோட இதை பத்தி சொல்லுங்க. எங்களுக்கெல்லாம் வந்து மாது சீனு எல்லாம் வந்து ஒரு ஃபிகர் ஹெட் மாதிரி. இந்த ஸ்கிரீன் அந்த பாக்ஸ் அப்படி உட்காரும் போது மாது சீனு அப்படின்னும் போது we could actually relate. அதாவது இந்த டியூவல் காமெடின்னு வந்தது, லாரல் அண்ட் ஹார்டி அப்படின்னு வருவாங்க. ஸோ அந்த டியூவல் காமெடி டைப் ஆஃப் திங் வந்து வி குட் சி இன் மாது அண்ட் சீனு. ஒருத்தர் இது பண்ணும்போது அதே வந்து இந்த ஐயா அம்மா அம்மாவில் பார்க்கும்போது கூட காத்தாடி ராமமூர்த்தி சார், டெல்லி கணேஷ் சார் 2 பேர் இருந்தாங்க. ஸோ த டபுள் அட்டாக், ஐ திங்க் த சேம் திங் காட் எக்ஸ்ட்ராபுலேட்டட் ஈவன் டு ஃபர்தர் அதர் காமெடியன்ஸ் ஆல்சோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி சொல்றீங்க நீங்க? செந்தில் அந்த கவுண்டமணி, அதே மாதிரி இந்த இது ஒரு பழம் இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருக்கு அப்படின்னும் போது ஐ எம் ஏபிள் டு ரிலேட் தட் வித் ஐயோ அம்மா அம்மால அவர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு, திட்டிடுவார் மாமனார் வந்து கண்ணா பின்னான்னு திட்டிடுவாரு. மாப்பிள்ள நான் இங்கதான் இருக்கேன், ஐயோ நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நீங்க பாருங்க நீங்க அங்க இருந்தேல, நான் இங்க உட்கார்ந்து இருந்தேன்னா இங்க இருந்து பார்க்கும்போது அங்க தெரியல, நீங்க உடனே இங்க வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு தத்ரூபமா இருந்து அந்த ஃபைனலி மாமனார் சொல்றாரு ஐயோ மாப்பிள்ள விட்டுடுங்க போதும் அப்படின்னு சொல்லும்போது த சேம் டைலாக், அதாவது ஒரு என்ன சொல்றது, இட்ஸ் கால்ட் ரெட்டோரிக்கா இல்ல, யூ கீப் ரிப்பீட்டிங் தி சேம் திங் பட் இன் காமெடி. அதே வந்து ஒன்னு இங்க இருக்கு இன்னொன்னு இங்க இருக்குன்னு போது அந்த டபுள் திங் வந்து ஐ திங்க் கிரெடிட் ஹேஸ் டு கோ டு
கிரேசி மோகன் சார். இன்னொன்னு அதுல வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, அது பிராமணிக்கலா இருக்கும் டைலாக்ஸ் தான். மாது சீனோ, ஜானகி மைதிலி, ஒரு டிபிக்கல் பிராமின் ஃபேமிலில மயிலாப்பூர்ல நடக்குதுன்னு சொல்றாங்க. நீங்க யூஆர் ரெசிடென்ட் ஆஃப் மயிலாப்பூர். ஐ வாஸ் இன் மயிலாப்பூர், ஐ மீன் நங்கநல்லூர், ஐ விசிட் மாம்பலம், அடையார் எவ்வளோ. அதாவது ஐ பர்சனலி ஸ்பீக்கிங் ஐ டோன்ட் ஃபைண்ட் எனி சார்ட் ஆஃப் ஒரு அந்த டிஞ்சு, அந்த பிராமணிக்கல் டிஞ்சு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு பாங்க, நங்கநல்லூர்ல வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து முத்து செல்லூர்னு. ஸோ இவர் மிஸ்டர் பாலாஜி வந்து ஒரு சீன்ல வந்து ஹி பி டாக்கிங் டு ஏடா முத்து, கடை பேரை மாற்றணும், என்ன பேரை வைக்கிறது அப்படின்வாங்க. ஸோ அந்த ஒரு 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 பார்பர் ஆகட்டும், ஒரு டிரைவர் ஆகட்டும், ஒரு சமையல் ஆள் ஆகட்டும், இல்லை போலீஸ் வந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு ஐ குடன்ட் சி. ஐ ஃபெல்ட் பர்சனலி ஐம் கிவிங் மை ஒப்பீனியன் ஃப்ரம் த லாஸ்ட் ரோ டு த ஃப்ரண்ட் ரோ, irrespective of any caste, community, creed, வந்து ஒரு ஹெல்தி ஹியூமர், ஒரு ஹெல்தி காமெடி, வந்து ஒரு கிளீன் காமெடி, மேக்கிங் எவ்ரி ஒன் ஒரு 1.5 hours எல்லாரும் வந்து சிரிச்சிட்டு போற அளவுக்குனாக்கா, ஃபார் மீ ஆஸ் ஃபார் அஸ் ஐ அம் கன்சர்ன்ட், கிரேசி மோகன் இஸ் அ லெஜெண்ட் ஆஃப் காமெடி. ப்ராப்ளி இஸ் அப்புறமா தான் எனக்கு தெரியாம போச்சு அவர் வந்து என்ஜினியரிங் படிச்சாரு, தெரிஞ்சுதான் நானும் ட்ரை பண்ணிருப்பேன். ஸோ ஐ லுக்ட் அட் ஆல் தோஸ் திங் as காமெடி தான். இஸ் a comedy engineer. இஸ் a comedy engineer. அவர் கிண்டி காலேஜ்ல இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வரும். ஸோ இட்ஸ் எப்படி சொல்றதுன்னு தெரியல. கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லலாங்கிறியா? சுப்புனி 5 தடவை எஸ்எல்சி எழுதி 7 தடவை ஃபெயில் ஆயிட்டா. சுப்புனி ஒரு பைத்தியக்கார, சுப்புனி ஒரு லூசு, சுப்புனி ஒரு கிராக்கு. பெத்த அப்பா, நீ ஏன் என்ன இப்படி திட்டுறிய? இதுக்காக அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிற அப்பாக்கெல்லாம் வந்து திட்டுவாங்களா? அதாவது டைம் போனதே தெரியல, அதுக்குள்ள 1 year போயிடுது அப்படின்னு பார்க்கும்போது இட் இஸ் இட்ஸ் a big loss for the theater and big loss for 93.5% வி ராஜாராமன். சார் ஏன் சார் லஞ்ச் வழியா பாக்குறீங்க? ஏன் இன்னும் மார்க் ஜாஸ்தியா தெரியும், டென்ஷன் ஆவீங்க. எப்படி இவன் மட்டும் 93.5% வாங்கலாம்? How is it possible? சார் how do I know சார்? Yeah. நீங்க என்ன கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்களே, இது என்ன நியாயம் இது? சொல்லுங்க தட் ஹவு டு ஐ நோன் ஷோல வந்துட்டு அந்த ஷோவே வந்து வச்சுட்டு தட் ஹவு டு ஐ நோன் சொல்லும்போது நீங்க see I am a spectator, I am a fan from the audience side. பட் மிஸ்டர் பரத், நீங்க வந்து you have met him, நீங்க மீட் பண்ணிருக்கீங்களா? நான் கையை சானிடைஸ் பண்ணிட்டேன், கொடுங்க. கண்டிப்பா. So you have met him, you have moved with all of them, you have met Mr. Balaji, Chinu and the whole. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த லாஸ்? and what is the most என்ன சொல்றது contribution that Crazy Mohan sir has brought into the drama field as well as the cinema field? என்னை பொறுத்த மட்டும் கிரேசி மோகன், நான் அவர் வந்து கிரேசி மோகன் சார் அண்ணானை தான் கூப்பிட்டு பழக்கம். ஐ கால் ஹிம் அண்ணா. ஏன்னா நான் அந்த அளவுக்கு அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆனேன். பிகாஸ் நான் ஜேர்னலிஸ்டா போய் அவர் இன்டர்வியூ எடுக்க போகும்போது தான் அவருடைய ஃப்ரெண்ட் ஆனாரு. பல விஷயங்கள் நான் அவரோட டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இதையும் இருக்கு அதையும் இருக்கு, எல்லாத்தையும் ஒரு டிஞ்ச் ஆஃப் ஹியூமரோட அதை முடிச்சு வைப்பாரு. அது வந்து அந்த வெத்தலை சீவல்ல போட்டுட்டு அவர் வந்து பேசுற அந்த இடங்கள், அதெல்லாம் இன்னும் நல்லா அப்படியே ஞாபகம் இருக்கு. ஊஞ்சல் ஆடிட்டே பேசுற விஷயங்கள். அப்புறம் அண்ணானு தான் கூப்பிட்டு பழக்கம். ஆனா சொல்லுங்க, நான் போலாமா, டிராமா இன்னைக்கு இருக்கு, வரையடா பாக்குறேடா, முதல் ஷோடா வந்துறியா அப்படின்னு அந்த ஒரு வேகமா பேசுவாரு. அந்த ஒரு பாண்டிங் சொல்ல வந்து பாத்துலாம் அப்படின்னு. நான் நிறைய வாட்டி கிரீன் ரூம்ல உட்காந்துருக்கேன், வெளியில உட்காந்து ஃப்ரண்ட் ரோல ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்து சாக்லேட் கிருஷ்ணாலாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நான் பார்த்து வந்திருக்கேன். அது இட்ஸ் பிரிவிலேஜ் டு பி வித் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும், நிறைய விஷயங்கள் தெரியும். எல்லாருக்கும் ஒரு கிரேசி மோகன் அப்படின்னா ஒரு வண்டர்ஃபுல் ரைட்டர், ஒரு டிஞ்ச் ஆஃப் ஹியூமர் எல்லாத்துலயும் இருக்கும், அப்படிதான் நீங்க பாத்துருப்பீங்க. ஆனா அதை தாண்டி அவர் வண்டர்ஃபுல் பெயிண்டர். ரவிவர்மா பெயிண்டிங்ஸ்லாம் அவ்வளவு அழகா எக்கச்சக்கமா வரைஞ்சு வச்சிருக்காரு. phenomenal paintings. News to me. That's a wonderful. He's a wonderful painter. And அதையும் தாண்டி ஸ்பிரிச்சுவலிஸ்ட், பயங்கரமான ஸ்பிரிச்சுவலிஸ்ட். அவர் வந்து இந்த ஆத்ம விசாரம், ரமண மகரிஷிலாம் அவருக்கு வந்து அவ்வளோ பிடிப்பு ஜாஸ்தி. அண்ட் பெரிய விஷயம் என்னன்னா, அதுல அவர்கிட்ட வந்து வெண்பா எழுதுறது தமிழ்ல வாலியா அசந்து போயிருக்கார். கமலஹாசன் பல தடவை மோகன் இதலாமா அப்படின்னு சொல்லிட்டு அசந்து போயிருக்காங்க. அதாவது ஒரு மோகன் ரங்காச்சாரி கிரேசி மோகனா மாறினோடனே சிரிப்பா தான் இருக்கும்னு நினைச்ச இடத்துல எல்லாத்தையும் அப்படி ஈஸியா கடந்துட்டு வந்த ஒருத்தர் தான் கிரேசி மோகன். ஸோ மை ரெஸ்பெக்ட் இஸ் ஆல்வேஸ் ஃபார் ஹிம். இஸ் a great phenomenal human being. அண்ட் உலகத்திலேயே சார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது ஒண்ணு, அவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து பொய்க்கால் குதிரை தான் டப்பிங் எழுதினாரு, ஐ மீன் டயலாக் எழுதினாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு பாலச்சந்தர் கூப்பிட்டு மேரேஜ் மேடுன்னு சொல்லணும், டிராமா பார்த்து பிடிச்சி போய் கதை பண்ணி கொடு, டயலாக் எழுதுன்னு சொன்னா பாலச்சந்தர்கிட்ட கிளீன் ஷீட் வாங்கினவர். அதுக்கடுத்து தெரியும் கமலஹாசன். உங்களுக்கு தெரியாதுல்ல, கமலஹாசன் அந்த ரெண்டு பேரும் டஃப் கேரக்டர்ஸ் டூ டாஸ்க் மாஸ்டர்ஸ் கிட்ட போய் குட் புக்ஸ்ல பேர் வாங்கி இவ்வளவு தூரம் பண்ணிருக்காருன்னா, கிரேசி மோகன் இஸ் a phenomenal individual. இன்னொரு கிரேசி மோகன் கண்டிப்பா வர முடியாது. எங்களை இன்னைக்கும் அவர் டிராமாஸ் அந்த எக்ஸ்டென்சிவ் 30-40 பிளேஸ் 30 ஆசிட்னு தான் திருப்பி நான் கேசட்ல கேட்டிருக்கேன். ஏ அண்ட் பி சைட் பிளே பண்ணி இன்னைக்கு நான் வந்து சிடிலயும் கேட்டுட்டு இருக்கேன், இன்னைக்கு யூடியூப் இன்டர்நெட்லயும் அதான் கேட்டுட்டு இருக்கேன். ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். இஃப் யூ வாட்ச் ஹிஸ் டைலாக்ஸ், அவர் அந்த மூவி எத்தனை வாட்டி வந்து அவ்வை சண்முகி வந்து பார்த்திருக்கேன்னு எனக்கே கணக்கே கிடையாது.
பசங்களும் அதை தான் பார்க்குறாங்க, வீட்லையும் அதை தான் வந்து ரிப்பீட் பண்ணி பார்த்தா கூட ஐ ஃபெல்ட் தட் அவ்வை சண்முகி த கிரெடிட் கோஸ் டு யூனோ த டயலாக் டெலிவரி. அஃப்கோர்ஸ் கமல்ஹாசன் ஃபினாமினல் ரோல் ஹி ஹஸ் டன். இன்ஃபேக்ட் மிஸ்ஸஸ் டவுட்ஃபயரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவ்வை சண்முகி பார்க்கும்போது திஸ் இஸ் ஃபார் ஐ ஃபெல்ட் அவ்வை சண்முகி வாஸ் ஃபார் பெட்டர் ப்ராப்ளி அந்த தமிழ் பஞ்ச் டைலாக்ஸ்னால. தட் இஸ் பிகாஸ் ஆஃப் கிரேசி மோகன் சார். கிரேசி மோகனோட ஸ்ட்ரக்சர் ரொம்ப சிம்பிளா இருக்கும் சார். அவரோட டிராமாலாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப வளவழா குழப்பறான்னு குழப்பிட்டு அந்த 10,000 கேரக்டர் 12,000 பேர் பேச அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள். தேர் வில் பி அ சென்டர் கேரக்டர் கால் மாதுக்கு ஒரு வைஃப், ஒரு ஃப்ரெண்ட் சீனு, ஜானகி மைதிலி. எக்கச்சக்க பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு கடைசியில இடியாப்ப சிக்கல்ல இருந்து அழகா வெளியே வந்து ஃப்ரெண்ட் ஹெல்ப் போட வெளில வர சீனு அண்ட் மாது. இவ்வளவுதான். இது இஸ் பேசிக் ஸ்ட்ரக்சரா வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஸ்கிரீன் பிளே லெஜெண்ட்ஸ் சொல்லக்கூடிய பல பேர் இன்னைக்கு தமிழ் சினிமால கமர்ஷியல் சினிமால எழுதுறவங்க எல்லாம் கிரேசி மோகனோட இன்ஸ்பிரேஷன் இல்லாம எழுதவே முடியாதுன்றத நான் இங்க அடிச்சு சொல்லுவேன். பிகாஸ் அவரோட ரைட்டிங் அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியா ஒரு இல்லடா இது பண்ணலாம், இது ஒத்துருவா, இது பண்ணிடுவா, இது வேணாம், இது ஹெல்தி ஹியூமரா வச்சு நம்ம ஹெல்தியாவே கொண்டு போ அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஸ்டேஜ்ல இஸ் அ நான் பிலீவ் ஃபினாமினல் சார். நீங்க ஒண்ணும் இல்ல பஞ்சதந்திரம் அந்த படம் எத்தனை வாட்டி பார்த்திருப்பேன்? பஞ்சதந்திரம் எவ்ரி டைம் ரிப்பீட் காஸ்ட் வரும்போது கூட பார்ப்போம். we also have it as a காதலா ஆமா லைசென்ஸ்டு சிடி, அதுவும் பார்த்தாச்சு. இல்ல கமலஹாசனை தாண்டி கமலுக்கு மட்டும் இல்ல பிரபுவுக்கு நிறைய படங்கள் பஞ்சதந்திரத்துல you had யூஹி சேது was there. ஆமா. he was also practically everyone அத்தனை பீப்புளை போட்டு ஒருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி கொடுத்து அந்த இண்டிவிஜுவாலிட்டியில வந்து ஒரு காமெடி வந்து திணிச்சு ஃபைனலி ரம்யா கிருஷ்ணன் ஆல்சோ ஹஸ் த காமெடி. அதுலயும் பாத்தீங்கன்னா டிபிக்கல் கிரேசி மோகன் டிராமா ஸ்டைல தான் இருக்கும். அது கச்ச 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 கச்சன்னு போக 5 பேர் அவங்க மிஸ்டேக் அப்படி போய் டிராவல் கடைசியில வந்து டமால் முடி. கிட்டத்தட்ட இந்த கிரேசி கேஸ் ரவிக்குமாரோட ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கிரேசி மோகன் கிட்ட இன்ஸ்பயர் ஆயிருக்காரோன்ற ஒரு ஃபீல் கண்டிப்பா வரும். அண்ட் டிவைன்லி ஆடியன்ஸ் அது சிரிக்க வைக்கிறது, சிரிப்பை வர வைக்கிறதா எல்லாராலையும் முடியாது சார். அது வந்து யூ நீட் காட்ஸ் பிளெஸிங்ஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கிரேசி மோகனுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டிவைன் பிளெஸிங், ஐ வாஸ் பிளெஸ்டு கம்ப்ளீட்லின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு கண்டிப்பா எங்கேயோ ஒரு இடத்துல உண்டு சார். நீங்க வந்து ஸ்டேஜ் டிராமாஸ் பார்த்திருக்கீங்க, ஃபிலிம்ஸ் நிறைய பார்த்திருக்கீங்க. ஸோ வாட் இஸ் தட் யூ ஸ்ட்ரைக்ஸ் கிரேசி மோகன் அபார்ட் ஃப்ரம் எவ்ரிபடி? இப்போ நான் என்னோட அட்மிரேஷன் தான் சொன்னேன். உங்களுக்கு கிரேசி மோகன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் அவர் வித்தியாசப்படுறதுக்கான காரணமா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒன் திங் ஐ ஹேவ் டு டெல் மை, அதாவது ஐ ஹவ் நாட் மெட் ஹிம், ஐ ஹவ் நாட் ஸ்போக்கன் டு ஹிம், பட் நிறைய ஆர்டிஸ்ட் செலிபிரிட்டிஸ் வந்து ஒரு பப்ளிக்ல வரும்போது அவங்க வந்து கொஞ்சம் ஒதுங்கி போவாங்க, ஐ கான்டாக்ட் கொடுக்க மாட்டாங்க. பட் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த ஷெட்டி பாபா கோயில் கிட்ட அப்படி நடந்து வரும்போது ஐ saw he was walking and coming. When I gave an eye contact, as if he smiled at me, as if he knows me so well. அது அவர்கிட்ட எப்பவுமே ஒரு human, this was something very phenomenal which literally arrested me. I also smiled. ரொம்ப அதாவது நீங்க அப்படியா அந்த மாதிரி ஒரு ஸ்மைல் கொடுத்துட்டு அவர் பாட்டு he was moving. Whereas other celebrities, unknown people வந்து என்ன பண்ணுவாங்க, ஷை பண்ணுவாங்க. So this I found that he was a very down to earth, very genuine and very honest ஒரு human being. And other thing is he's a very good family man and he loves his friends a lot. அவர் அந்த அதாவது வந்து the joint family system பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்காக என்ன வேணாலும் செய்யறதா இருக்கட்டும், அதுலலாம் he was phenomenal சார். கிரேசி மோகன் கிட்ட இருக்கிறது அவரோட சிம்பிளிசிட்டி. அந்த அது பொதுமக்கள் கிட்ட இருக்கிற விஷயங்களே எடுத்து பொதுமக்களுக்கு கொடுக்குற ஒரு ரைட்டர். நான் வந்து ரொம்ப பெருசா ப்ரிட்டன்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. என் டிராமாக்கு வந்தேன்னா இது இப்படி இருக்கும், நீ சிரிக்கும்படியா இருக்கும். குழந்தைகளுக்கு ஈவன் அட் தட் பிரைம் ஏஜ் வந்து இன்னைக்கு சில்ட்ரனுக்கான கண்டென்ட் இல்ல அப்படின்றத ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணி சாக்லேட் கிருஷ்ணா ஒரு பிளே எழுதினாரு. phenomenal success sir. What if Krishna comes today? யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு கிட்டத்தட்ட 7,000 ஸ்டேஜ் ஷோ பண்ணி ஃபாரின்ல தான் ஸ்டேஜ் பண்ணி இன்னைக்கு வந்து இந்த சென்ஸ் இன்னைக்கு ஸ்டேஜ் தியேட்டர் வந்து சினிமா வந்தாச்சு, சேட்டலைட் டிவி வந்தாச்சு, இனிமே டிராமாஸ் எல்லாம் அழிஞ்சு போயிடும். வந்தோனே அந்த அவர் கிருஷ்ணர் அப்படி கை காட்டும்போது ஒரு மேஜிக் வர மாதிரி அதெல்லாம் எக்ஸாக்ட்லி அந்த கிமிக்ஸ். எப்ப ஸ்டேஜ் டிராமா அழிஞ்சு போயிடும் சொன்ன காலத்துல இல்லடா ரிவைவ் ஆகும்னு சொல்லி ரிவைவ் பண்ணது மேஜர் கிரெடிட் கோஸ் டு கிரேசி மோகன். ரெண்டாவது அவர் போனதுக்கு அப்புறமா அந்த லெகசி இன்னைக்கு மாது பாலாஜி and others they are continuing. காந்தன் இருக்காரு, மாது பாலாஜி இருக்காங்க. See அந்த டீமே அப்படியே due credit should be given to both காந்தன் and மாது. அவங்க அத they are carrying forward that legacy. அந்த ஜோக்ஸ் இன்னைக்கு அந்த ஹோஷோட வராங்க. இன்னைக்கும் ஸ்டில் சாக்லேட் கிருஷ்ணா போட்டாங்கன்னா பிரம்மாண்ட ஆடிட்டோரியம் ஃபுல்லா though we may miss Crazy's performance as Krishna, physical presence இல்ல, பட் அவர் அங்க கிரவுட்ல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கார். கண்டிப்பா அந்த இடத்துல உட்கார்ந்து he is enjoying his play, he is admiring itன்றதுல எனக்கு நம்பிக்கை கண்டிப்பா உண்டு. 100% நம்பிக்கை. எங்கேயோ இருக்கார், எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து this is the play, நான் எழுத வந்து எல்லாம் சிரிக்கிறாப்பா, சந்தோஷம்பா, அந்த பான்றது அடிக்கடி யூஸ் பண்ண, என்னப்பா சொல்லுப்பா வா பாப்போம். அது வந்து அதாவது டிபிக்கல் மயிலாப்பூரியன்ஸ்க்கு மட்டும்தான். அதாவது அவரோட விஷயத்தையே ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, how he loves மயிலாப்பூர்ன்றதுக்கு அவரே ஒரு தடவை சொன்னாருப்பா,
ஒரு தடவை ஏதோ ஒரு வேலையா சொந்தக்காரத்துக்கு போக வேண்டியதா போச்சு. நான் ஹேட் டு கோ டு மாம்பழம். போய் ஒரு 4 நாள் அங்க தங்கிட்டு வந்தப்பா, ஹோம் சீக் வந்துருச்சுப்பா அப்படின்னாரு. சோ ஊரு டு ஊரு போய் பக்கத்து தெரு தங்கினாலே ஒரு ஹோம் சீக் வந்துருதுன்னு சொல்லக்கூடிய அப்படியாப்பட்ட ஒரு ஃபேமிலி மேன் அண்ட் அப்படியாப்பட்ட ஒரு ஜென்டில் மேன் கிரேசி மோகன். சோ என்னோட சின்சியர் ரெக்வஸ்ட் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ஸ் எல்லாருமே தயவு செஞ்சு லிசன் டு லாட் ஆஃப் கிரேசி மோகன்ஸ் பிளேஸ், வாட்ச் ஹிஸ் மூவிஸ், அன்வைண்ட் யுவர் செல்ஃப். இன்னைக்கு இந்த கொரோனா காலத்துல நம்மளால வீட்டுக்குள்ள இருக்கும்போது முடியக்கூடிய ஒரு விஷயம், the best tribute that we can pay to such a wonderful writer, such a wonderful humorist is, எனக்கு பிஜி உடோஸா தான் நான் அவரை பாக்குறேன். எனக்கு அவர் ஒரு பிஜி உடோஸ். எனக்கு நான் ஒரு ரைட்டரா நான் எழுத ஆரம்பிச்சேன்னா எங்கேயோ ஒரு இடத்துல அவரோட அந்த ஒரு டஃப்பான சிச்சுவேஷனே அவர் அடிக்கிற அந்த விட்டுகள் ஆசைகள் தான் எனக்கு வந்து மனசுல வரும். ஸோ நான் ஐ எம் டேக்கிங் தட் ஆஸ் மை இன்ஸ்பிரேஷன், ஐ எம் டேக்கிங் இட் ஃபார்வர்ட். அண்ட் அதாவது வன்மூர்த்திக்கு அது மிஸ் பண்றதுக்கு முன்னாடி ஹியர் இஸ் கிரேசி அப்படின்னு கொண்டு வந்தார் இல்லையா? அப்போ வந்து அட் தட் டைம் when we are going here is Lucy ஷோன்ட்டு, லூசி இஸ் another one phenomenal comedian. I think ஒருவேளை அவரு கிரேசி மோகன் சாருக்கு வந்து he had some, he used to watch the western serials also. அவரு கண்டிப்பா அதெல்லாம் இன்ஃபுளுன்ஸ் இல்லாம மாது சினுவே லாரலன் ஹார்டியோட இன்ஸ்பிரேஷன்ன்றீங்க, ஹியர் இஸ் லூசி வந்து இதுன்றீங்க. தமிழ்லயே கூட பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து he is a big fan of நாகேஷ். I remember சார் இது எதிர்நீச்சல். ஆமா, எதிர்நீச்சல்ல வர மாது கேரக்டரோட இன்ஸ்பிரேஷன் இது. அண்ட் தி பெஸ்ட் பார்ட் இஸ் ஒரு பொக்கிஷம் சொல்லிட்டு இந்த பழைய எபிசோட்ஸ் எல்லாம் படிச்சா இஃப் யூ கேன் கம் அக்ராஸ் a copy நெட்ல கூட இருக்கு, படிங்க. நைட் ஐ திங்க் 1980s 85 80sல கிரேசி மோகன் did an interview of நாகேஷ் for ஆனந்த விகடன். அந்த இன்டர்வியூ படிங்க. மோர் than the answers, the questions ரொம்ப விட்டியா இருக்கும். அதாவது என்னோட ஆல் டைம் ஃபேவரட்னு சொல்லக்கூடிய நாகேஷ், ஆல் டைம் ஃபேவரட்டா இருக்கக்கூடிய கிரேசி மோகன் இன்டர்வியூ பண்றது, அதை படிக்கிற அந்த சுகம் தனி. அந்த காப்பீஸ் நீங்க நெட்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். such a phenomenal all-rounder. I wish his name will stay forever, his works will stay immortal. Definitely. People will love him. Definitely. சார் அப்புறம் இது நீங்க எல்லாரும் பத்தியும் பேசிட்டோம். பட் வாட் அபவுட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தி அண்ட் கிரேசி மோகன் பத்தி நீங்க சொல்லலையே? அது நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அருணாச்சலம் யாரும் மறக்க முடியாத ஒரு படம். அருணாச்சலம்ல வந்து கிரேசி மோகன் ரோட் டைலாக்ஸ் ஃபார் ரஜினிகாந்த் ஃபிலிம், சுந்தர் சி டைரக்டோரியல். அது சுவாரஸ்யமான கதை. அது கிரேசி மோகனே பல தடவை சொல்லியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு பெரிய அனுபவம் அது எழுதுறது. நான் வீட்டுக்கு 3-4 நாள் தொடர்ந்து போனேன் டைலாக் எழுத. அங்க பாத்தீங்கன்னா எனக்கு அந்த வெத்தலை சீவல் போடுற பழக்கம் உண்டு. நான் அங்க போய் என்ன பண்றது, எங்க துப்புறது, எப்படி பண்றதுன்ற பயத்துல இருந்து கம்முன்னு பைய கையில பிடிச்சுன்னு உட்காந்துனே இருந்தேன். நான் வாசட் ஈஸா இல்ல. அப்ப ரஜினி அதை கெஸ் பண்ணிட்டாரு. பாத்துட்டு டக்குன்னு என்ன பிரச்சனை, ஓ சிவலா நோ ப்ராப்ளம் போடுங்க. அப்போ கூட எனக்கு தயக்கம் வந்து டப்புன்னு அவரே என்னோட பாக்கெட்ல கை விட்டாரு, அந்த பேக்ல கை விட்டு அவர் எடுத்து அடுத்து நான் அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு டிஸ்கஷன் முடிஞ்சு ஸ்கிரிப்ட் எழுதுற வரைக்கும் அவரும் வந்து என் கூட வெத்தலை சீவல் பகையில போட்டு அந்த ஒரு he made me feel at ease அந்த இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினி காமெடி ஃபிளேர் பயங்கரமா ஒன்று நம்ம தில்லுமுள்ளு காலத்துல தொடர்ந்து பார்த்து வந்திருக்கோம். ஸோ அவர் மாதிரி ஒருத்தர் இவரோட டைலாக்ஸை பேசி நடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹியூமங்கஸ். அது வந்து நிறைய, அது இன்னமும் நிறைய ரெஃபரன்சஸ், நிறைய காமெடிஸ் நம்ம ரசிச்சுட்டே தான் இருப்போம். அருணாச்சலம் ஃபார் ரஜினிகாந்த் அண்ட் கிரேசி மோகன் மைல் ஸ்டோன் மூவி தான் என்னோட அபிப்பிராயம். ஒரு 360 degree he has involved himself. Exactly, sir. That's phenomenally great. Great, sir. Great. And thank you very much, sir, for the opportunity. இந்த இடத்துல வந்து இன்னைக்கு Hope 18ல ஜூன் 10th Hope 18ல நாங்க வந்து இத பத்தி பேசுறதுக்கான 10 o'clock. அது வந்து அது yes இந்த நேரத்துல உங்களுக்கு கையில வருதுன்றது வந்து எங்களோட privilege. Thank you for watching the show, sir. Thank you so much. உங்களோட I think I will rekindle you. நீங்க போய் இப்ப நேரா தான் பண்ண போறீங்கன்னு நினைக்கிறேன். மோகன் டிராமாஸ் தான் கேட்க போறீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒண்ணு முதல்ல வந்து இந்த அவேஷன் மூவி வந்து பாதியில நிக்குது. மறுபடியும் வந்து பாத்துட்டு இருந்தேன். தொடரும். அது நாகேஷோட டைலாக் வந்துட்டு இருக்கு. Delhi Ganesh is there, Nagesh is there, Gemini Ganesh is there, and Kamal as usual, you don't have to tell, he's a phenomenal artist. என்னெல்லாம் +2 இருக்கு. சரிப்பா, இந்த மாதிரி 1/2 கிலோ 1 கிலோ காலம் தள்ள முடியுமா? முன்ன நீ உங்க அப்பா 2 பேரு, இப்ப குடும்பமே +2 ஆயிடுச்சே. ஏது குடும்பம்? உங்க மாமியார் வந்திருந்தாப்பா, உன் அக்கவுண்ட்ல எல்லாம் வாங்கிட்டு போயிட்டா. டேய் கமிச்சரா, என்னடா அது? எனக்கு என்ன தெரியும்? ஏது மா? So wonderful. I must thank you also for this. And it's a pleasure being here to talk about Crazy Mohan, our biggest tribute to the biggest comical writer that அதாவது ரொம்ப ஒரு சின்ன விஷயம் வந்து சொல்றேன். இந்த ஸ்ட்ரெஸ் எடுக்கிறது, இப்ப டிராவல் பண்றோம் பாருங்க, இந்த டிராவல் வந்து ட்ரெயின் பிடிக்கணும், ஃபிளைட் பிடிக்கணும் அப்படின்றத ஒரு வேலை கிடைக்கல, ஒன்றும் இல்லை, ஒரு ட்ரெயின் ஒரு 5 மணிக்கு போய் ட்ரெயின் பிடிக்கும், அந்த சீனை வந்து எப்படி எடுத்திருக்காங்கன்னு வந்து இட் இஸ். மணி 5 ஆயிடுத்துறா, ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுத்துறா. மணி 5 தானே ஆறுது. ட்ரெயின் கிளம்ப போறது 7 மணிக்கு. இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. இன்னும் பால்காரன் கூட வரலப்பா. ஏண்டா நம்ம வீட்டு பால்காரர் லேட்டா வராங்கிறதுனால தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் லேட்டா கிளம்புமாடா? நான் அதை சொல்ல வரல. மணி இப்ப 5 தான் ஆறுதுன்னு சொல்ல வந்தேன். ட்ரெயின் கிளம்ப போறது 7 மணிக்கு. இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. அப்பா நாம நொண்டிண்டே போனா கூட ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயினை பிடிச்சிடலாம். ஏன்பா இப்படி கடந்து அல்லாடுற? மாதவா 5:10 ஆயிடுத்துறா.
5 ஆச்சுன்னா அதுக்கப்புறம் 5 10 தான் ஆகும். அது பாட்டு கூட்டிட்டே தான் போகும், குறையாது. பண்ணியா ரொம்ப சிம்பிளா வந்து Simple-ஆ ட்ரெயின் எங்க போகுது புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த த்ரோ பண்ற அந்த டயலாக்ஸ் வந்து அதான் சார் கஷ்டமான சிச்சுவேஷன்ஸ் கூட ரொம்ப ஈஸி பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் அவரோடது. அண்ட் பிசினஸ் ஆங்கிள் கூட ஒரு கடை, ஒரு சின்ன செலூன், இப்ப முத்து கடை அப்படின்னும் போது முதல்ல வாசல்ல ஒரு போர்டு போட்டிருக்கேன், அதை கைட்டு சைக்கிள நல்லா தானே இருக்குது. முத்து முடி வெட்டும் நிலையம். முத்து நல்லா தானே இருக்கு. ஆனா அந்த முத்துங்கிற இடத்துல ஹேமமாலினின்னு வச்சுப்பாரு. எப்படியா ஹேமமாலினி முடி வெட்டும் நிலையமா? இந்த கடை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற போது ஒரு கிரேசி சஜஷன்ஸ், பட் தேர் இஸ் எ ஃபேக்ட் ஆர் ட்ரூத் பிஹைண்ட் இட் அண்ட் மோர் ப்ராக்டிகலி அப்ளிகபிள். ஸோ இஸ் அ டிவைன்லி ஆர்டர்ட் ரைட்டர். அந்த மாதிரி ரைட்டர் திருப்பி எப்ப நமக்கு கிடைப்பாங்கன்னு தெரியல. நமக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் வரணும். Take him as inspiration and many can come forward. Yes sir, thank you for the wonderful opportunity sir. Thank you so much. Thank you Thank you, sir. Thank you very much. Nandri.